ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் சிம்மா பேசுகிறேன். அதாவது இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய குரு பெயர்ச்சி. அதாவது இந்த 2020 நவம்பர் மாதம் குரு பெயர்ச்சி ஆகுதுங்க. ஸோ இந்த குரு பெயர்ச்சி இந்த மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் முழுக்க பார்க்க போகிறோம். அதாவது ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சில கிரக பெயர்ச்சிகள் சஞ்சாரங்கள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. காரணம் என்னன்னா, நம்மளுடைய வாழ்க்கையே தலைகீழ மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு சில மிகப்பெரிய கிரகங்கள் தான் நம்மளுடைய வாழ்க்கையை வந்து வழிநடத்துது. அதாவது குரு வருஷத்துக்கு ஒவ்வொரு தடவை பயிற்சி ஆகும். ஒரு வருஷத்துக்கு ஒவ்வொரு வீட்டில் பயிற்சி ஆகிட்டே இருக்கும். இப்போ தனுசு ராசியில் இருக்கக்கூடிய குரு நவம்பர் மாதம் மகரத்துக்கு வரப்போகுது. நவம்பரில் மகரத்தில் வந்ததுன்னா ஒரு வருஷம் மகரத்தில் இருக்க போகுது. ஸோ அந்த ஒரு வருஷம் நம்மளுடைய வாழ்க்கையை ஏற்ற போகுதா இறக்க போகுதா குரு, அதுதான் இந்த குரு பயிற்சியோட தன்மை. ஏன்னா குரு வந்து இதே மாதிரி அதோட கட்டத்துக்கு வர்றதுக்கு திருப்பி மகரத்துக்கு வர்றதுக்கு 12 வருஷம் ஆகும். அந்த 12 வருஷத்துல நம்மளுடைய வாழ்க்கை வந்து எல்லாமே ஒரு விதமான மாற்றங்கள் அமையும். ஸோ அதனால இந்த பீரியட் வந்து இதுக்கப்புறம் எப்போ அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12 வருஷம் அப்புறம் தான் அமையும். ஸோ அதனால் இந்த குரு பயிற்சியை முழுக்க வந்து நம்ம உபயோகரமாக யூஸ் பண்ணணும், கரெக்டான விஷயங்களுக்கு வழி நடத்தணும். இதுக்கு முன்னாடி 12 வருஷம் ஜஸ்ட்டு ஒரு ஃப்ளாஷ்பேக் வாங்க. ஃபஸ்ட்டு ஃப்யூச்சரில் என்ன நடக்க போகுது, இந்த வருஷம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி 12 வருஷம் முன்னாடி என்ன நடந்தது அப்படின்னு யோசித்தாலே இந்த வருஷம் இந்த குரு பயிற்சி நமக்கு சாதகமாக அமைய போதா இல்லை பாதகமாக அமைய போதா அப்படின்றது தெளிவாக விடை நம்மளுக்கே கிடைச்சது. இந்த 2021 முழுக்கவே மகரத்தில் குரு இருக்க போகுது. இதுக்கு முன்னாடி மகரத்தில் குரு இருந்தது 12 வருஷம் முன்னாடி. ஸோ அந்த 12 வருஷம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2009. ஸோ இந்த மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்க, குறிப்பாக அந்த மிதுன லக்னக்காரங்க அவங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த 2009 பீரியடு கொஞ்சம் கஷ்டமான பீரியடாக இருந்திருக்கும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த 2009 குரு வந்து இப்போ வரப்போகிற மாதிரி மகரத்தில் இருந்தது ஒரு வருஷம். அந்த மகரத்தில் இருக்கும்போது அது மிதுனத்துக்கு அஷ்டம வீடு, 8ஆம் வீடு. ஸோ அந்த 8ஆம் வீட்டில் குரு வரும்போது அது கொடுக்காத கஷ்டம் கிடையாது. ஏன்னா குரு தான் ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க நல்ல கிரகம். எல்லாருக்குமே நல்லதே பண்ணக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு மட்டும்தான். ஸோ அந்த குரு நல்லது பண்ணுறதுக்கு தான் எல்லாருக்குமே இருக்கார். ஆனால் அவர் நல்லதே பண்ண விடாமல் பிடிச்சி கட்டி போட்டால் என்ன ஆகுது, அவரால் நல்லது பண்ண முடியாது, சப்போர்ட் பண்ண முடியாது. ஸோ 8ஆம் வீடுங்கிறது அதுதான். 8ஆம் வீடுங்கிறது ஒருத்தவங்களை புதைக்கிற இடம். காலபுருஷனுக்கு 8ஆம் வீடுங்கிறது தான் பரியல் கிரவுண்டுன்னு சொல்லுவோம், ஒருத்தவங்கள புதைக்கிற இடம். ஸோ அந்த மாதிரி குருவை வந்து போட்டு புதைக்கிறது தான் இந்த 8ஆம் வீடோட வேல்யூ. எல்லாருமே ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனி இப்படி இருக்கும், 7 சனி இப்படி இருக்கும், அதுதான் கூடிய ஒரு பீரியடு அப்படி இப்படின்னு எல்லாரும் நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் அது எல்லாத்த விட கொஞ்சம் கஷ்டமான பீரியடு என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு அஷ்டமத்தில் 8ஆவது வீட்டில் இருக்கக்கூடிய அந்த ஒரு வருட காலம். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பெருசாக கஷ்டத்தை கொடுக்க மாட்டார். ஆனால் குருவால் வந்து நமக்கு வந்து ஹெல்ப் பண்ண முடியாத சுச்சுவேஷனில் அவர் இருந்துடுறார். அதாவது நம்ம கூடவே ஒரு ஃப்ரெண்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் நல்ல வசதி வாய்ந்த ஃப்ரெண்டு, கொஞ்சம் வந்து பணக்காரர். நமக்கு எப்பெல்லாம் கஷ்டம் இருக்கோ அப்போல்லாம் கையில் காசு கொடுத்து ஹெல்ப் பண்ணுறாரு. நமக்கு வந்து எப்பெல்லாம் டவுனாக இருக்கோமோ அப்போல்லாம் ஆறுதலாக வார்த்தைகள் சொல்லி நம்மளை மோட்டிவேட் பண்ணுறாரு. அந்த மாதிரி ஒரு நல்ல ஃப்ரெண்டு வந்து இருக்கார். அவர் அப்பப்போ ஹெல்ப் பண்ணுவார். என்ன இதுவாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு வந்து நம்ம அவருக்கு தான் சொல்லுவோம். ஒரு கஷ்டம்னால அவர் டக்குன்னு சரி நான் ஹெல்ப் பண்ணுறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு ஹெல்ப் பண்ணுவார். ஆனால் அந்த நண்பர் கொஞ்சம் வந்து உள்ளூரில் இல்லை, வெளிநாடுக்கு போயிட்டார். அவரை கான்டாக்டும் பண்ண முடியல. ஸோ ஆனால் இந்த டயத்தில் வந்து ஒரு கஷ்டம் இருக்குது. அவர்கிட்ட எப்படி உதவி கேட்குறது, அவர்கிட்ட நம்ம கம்யூனிகேட் பண்ண முடியறதில்லை. கம்யூனிகேட் பண்ணாலும் அவர் வந்து ஒரு வேளை ஹெல்ப் பண்ண முடியாத சுச்சுவேஷனில் இருக்கார். அப்படின்னா அந்த ஒரு வருடம், அதாவது அந்த பீரியடில் வந்து நம்ம அந்த கஷ்டத்தை ஏற்றுட்டு தானே ஆகும், வேறு வழி இல்லை. ஏன்னா இருக்கிற ஒரே ஒரு ஃப்ரெண்டு அவன் தான்.
ஸோ அந்த ஃப்ரெண்டும் வந்து ஹெல்ப் பண்ண முடியாத சுச்சுவேஷனில் இருக்கான். ஸோ அதனால் என்ன பண்ணுறது? இதே மாதிரி சுச்சுவேஷன் மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்களுக்கு 2009 ஏற்பட்டிருக்கும். அதாவது இது ஃப்ரெண்டுன்னு சொன்னதுக்கு பதிலாக குருன்னு சொல்கிறேன். அந்த குரு வந்து அஷ்டமத்தில் போகும்போது, அதாவது இந்த 8ஆம் வீட்டில் போகும்போது ரொம்ப ஒரு விதமான பிரச்சனைகள் நம்மளுடைய வாழ்க்கையில் என்ன விதமாக வேணாலும் இருக்கட்டும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். இதே மிதுன ராசிக்காரங்களில் ஒரு 15 வயசு பையனும் இருப்பான், 45 வயசு ஆளுங்களும் இருப்பாங்க, 25 வயசு வாலிபனும் இருப்பான், 70 வயசு தாத்தாவும் இருப்பார். ஸோ அப்படி பார்க்கும்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள் பிரச்சனைகள் அந்த காலகட்டத்தில் நடக்கும். ஆனால் அந்த காலகட்டத்தில் ஹெல்ப் பண்ணதுக்கு யாராவது இருப்பாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு இருக்க மாட்டாங்க. அதுதான் விஷயம். ஸோ அதாவது சில பேருக்கு வந்து அந்த 2009 பீரியடில் ஏதாவது லவ் ஃபெயிலியர் ஆகி ரொம்ப வந்து ஒரு டிப்ரெஷன் ஸ்டேட்டில் இருந்த பீரியடாக இருக்கலாம். இல்லை நல்லா பார்த்துட்டு இந்த வேலையை விட்டுட்டு வேலை இல்லாமல் ஒரு வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டதாக இருக்கலாம். இல்லை ஏதாவது ஊரை விட்டு ஓடியே வந்தது, கடனுக்கு பயந்து பெரிய பிரச்சனையாகி அசிங்கப்பட்டு வீட்டை விட்டு வந்தது, அந்த மாதிரி கூட நடந்திருக்கலாம். ஸோ எல்லாருக்கும் ஏதோ ஒரு விதத்தில் அந்த 2009 இந்த மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்களுக்கு டஃப்பான பீரியடாக தான் இருந்திருக்கும். அதே மாதிரியான டஃப்பான பீரியட் எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வருது. இந்த 2021 முழுக்கவே மகரத்தில், அதாவது மிதுன ராசியோட அஷ்டம வீட்டில் குரு இருக்க போகிறார். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவனமாக இருக்கும். ஏன்னா நமக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியவர் யாரும் இல்லை. இப்போ குரு வந்து விட்டுட்டு போயிட்டார். ஸோ அடுத்த ஒரு வருஷத்துக்கு வந்து குரு வந்து நமக்கு சப்போர்ட் பண்ண போகிறது கிடையாது. ஸோ அப்போ வந்து நம்ம எந்த ஒரு விஷயம் பண்ணுறதா இருந்தாலும் பார்த்து கவனமாக பண்ணணும். ஏன்னா குரு பலம் வந்ததுன்னா எல்லாத்தையும் நம்ம பண்ணிடலாம். நமக்கு வந்து தெரிஞ்ச ஒருத்தர் பெரிய ஆள் கூட இருந்தாருன்னா தைரியமாக என்ன வேணாலும் பண்ணலாம். என்னதான் இருந்தாலும் அவரை வச்சு நான் பார்த்துப்பேன் அப்படின்னு வந்து ஒரு தைரியம் இருக்கும். ஆனால் இப்போ அவர் கை விட்டுருவார், அவரெல்லாம் நம்பிட்டு இருக்க முடியாது. ஸோ அதனால் இந்த குரு அஷ்டமத்தில் வரும்போது கொஞ்சம் பார்த்து கவனமாக தான் இருக்க வேண்டியதாக இருக்குது. அடுத்து ஒரு வருட காலம். ஸோ அப்படி தான் இருக்கும். அதாவது இப்போது குறிப்பாக இந்த 2021 இப்போதைக்கு வந்து இந்த நவம்பர் மாதம் 2020 நவம்பர் மாதத்துலேருந்து அந்த ஒரு வருட காலம் வாழ்க்கையில் பெரிய முடிவுகள், மேஜர் டிசிஷன்ஸ், புதுசாக ஒரு விஷயம் ஆரம்பிக்கிறது, அதெல்லாம் கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. இப்போ தான் திடீர்னு ஒருத்தருக்கு ஐடியா வரும். மிதுன ராசிக்காரங்களுக்கு நம்ம ஏன் சும்மா இருக்கோம், காசு தான் வீட்டில் அவ்வளோ இருக்குது, வீடும் இருக்குது, அதை ஏதாவது வந்து லோன் போட்டு கொஞ்சம் காசு தேர்த்தி ஒரு பிஸ்னஸ் பண்ணலாமே அப்படின்னு தோணும். அப்படி நீங்கள் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிங்கன்னா அது ஏடகுடமாக போய் முடியும். இல்லை இப்போ தான் யாராவது வந்து உங்கள் கண்ணு முன்னாடி நிற்பாங்க, என்ன இவ்வளோ காசு வச்சுட்டு சும்மா இருக்க, நம்மகிட்ட பெரிய பிஸ்னஸ் இருக்குது, நீ 10 லட்சம் கொடுத்தா 40 லட்சம் தரேன், 4 மாதத்துல 40 லட்சம் வந்துடும் அப்படி இப்படின்னு வந்து சொல்லுவாங்க நிறைய பேர். நம்பி கொடுத்தீங்கன்னா அந்த 10 லட்சம் அவுட்டு. ஸோ அந்த மாதிரி தான் இந்த ஒரு வருட காலம் நீங்கள் எடுக்கக்கூடிய விஷயங்கள், செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் கவனமாக பண்ணணும். நீங்கள் வந்து கொஞ்சம் ஏமாந்துட்டீங்க அப்படின்னா தலையில் மிளகா அரைச்சிருவாங்க. அதுதான் விஷயம். ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு என்ன சொல்கிறது, டஃப்பான பீரியடுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு சில நல்ல விஷயங்களும் குரு பண்ணுவார். குரு அஷ்டமத்தில் இருந்தாலும் அவருடைய பார்வைகள் இருக்கு இல்லையா, 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வை, அந்த பார்வைகள் மூலிமா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவார். நம்மளுடைய பொருளாதாரத்தை ஏற்றத்துக்கு சப்போர்ட் பண்ணுவார். ஏன்னா 5ஆம் பார்வை 12ஆம் வீட்டில் விழுது, 7ஆம் பார்வை 2ஆம் வீட்டில் விழுது, 9ஆம் பார்வை 4ஆம் வீட்டில் விழப்போகுது. ஸோ அதனால் எப்படி இருக்கும் இந்த மிதுன ராசிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய ஒரு வருடம் கொஞ்சம் செலவு அதிகரிக்கும். குருவோட 5ஆம் பார்வை 12ஆம் வீட்டில் விழுது. ஸோ அதனால் வந்து செலவுகள் அதிகரிக்கும். எதுக்கு செலவு பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல விஷயத்துக்கு கூட செலவு பண்ணலாம். 2 எல்லாம் சம்மந்தப்படுறதுனால ஏதோ ஒரு குடும்பம் அமையறதுக்கு, ஒரு கல்யாணம் பண்ணுறதுக்கு ஒரு செலவு பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஒரு வீடு கட்டுறதுக்கு, வீடு வாங்கிறதுக்கு கூட செலவு பண்ணலாம். ஏன்னா 4ம் சம்மந்தப்படுது. ஸோ அதனால் இந்த மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்களுக்கு கல்யாணம் பண்ண வேண்டிய பீரியடு இந்த பீரியடு. 2021 நிறைய பேருக்கு இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு கல்யாணம் நடக்க வாய்ப்பு அதிகம் உண்டு. ஸோ அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி
வீடு கட்டுறதுக்கு, ஒரு வீடு வாங்கிறதுக்கு, ப்ராப்பர்ட்டி இல்லை நிலம் ஏதாவது வாங்கிறதுக்கு, இல்லை பெரிய வண்டி, ஒரு சின்ன பைக் வச்சுருக்கேன், கார் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க கொஞ்சம் நீங்கள் முயற்சி எடுத்தீங்கனாலே ஈஸியாக கார் வாங்க முடியும். ஏன்னா குருவுடைய அந்த ஸ்பெஷல் பார்வை 9ஆம் பார்வை 4ஆம் வீட்டில் விழுது. 4ஆம் வீடு தான் வண்டி வாகனங்கள் அதெல்லாம் சொல்லக்கூடிய வீடு. அதே மாதிரி சுகபோகங்கள், சொத்து சேர்க்கை அதெல்லாம் சொல்கிறது. ஸோ அப்படி இருக்கிறதுனால சொத்து வந்து நிறைய வாங்கி குவிக்கிறதுக்கு உண்டான நல்ல பீரியட். லேண்டாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, வாங்கிறதுக்கு நல்ல வாய்ப்புகள் வரும். அந்த வர வாய்ப்பை மிஸ் பண்ணாமல் கரெக்டாக வாங்குங்க. ஆனால் 12 சம்மந்தப்படுறதுனால கொஞ்சம் அதிகமாக செலவு பண்ணுற மாதிரி ஆகிடும். எப்படின்னா ஒரு 50 லட்சம் ஒரு நிலத்தோட வேல்யூன்னு வச்சுக்கோங்க. 50 லட்சத்துக்கு பதிலாக நீங்கள் 60 லட்சம் கொடுத்து அது வாங்குற மாதிரி ஆகிடும். ஸோ அந்த மாதிரி அது 12ஆம் வீட்டில் அது திருஷ்டி விழுறதுனால சொத்து சேர்க்கை உண்டு. ஆனால் கொஞ்சம் நார்மலை விட கொஞ்சம் அதிகமாக செலவு பண்ணுற மாதிரி ஆக்கி விட்டுரும். ஸோ அதுதான் விஷயம். ஸோ அந்த மாதிரி இருக்கும். 2 சம்மந்தப்படுறதுனால கையில் வந்து பணப்புழக்கம் எப்பயும் இருக்க போகுது. ஸோ குருவுடைய 7ஆம் பார்வை வந்து பார்த்திங்கன்னா 2ஆம் வீட்டில் விழும், அஷ்டமத்துலேருந்து. ஸோ அப்படி 7ஆம் பார்வை 2ஆம் வீட்டில் விழுறதுனால எப்பயுமே கையில் பணப்புழக்கம் இருக்க போகுது அப்படின்னு உறுதியாக நம்பலாம். நிறைய பேருக்கு குடும்பம் அமையும். ஸோ அதனால் வந்து சிங்கிளாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகிறதுக்கு நல்ல காலகட்டமாகவே இந்த குரு பயிற்சி இருக்க போகுது. ஸோ அந்த மாதிரியான நல்ல விஷயங்கள்லாம் குரு பண்ணுவார். குறிப்பாக நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது நீங்கள் பார்க்குற வேலையில், தொழிலில், பிஸ்னஸில். ஏன்னா குருவோட எந்த பார்வையும் அந்த மாதிரி 7ஆம் வீட்லேயோ 10ஆம் வீட்லேயோ விழலை. ஸோ அப்படி இருக்கிறதுனால நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் இந்த பிஸ்னஸ் சம்மந்தமாக, வேலை சம்மந்தமாக, அந்த மாதிரியான புது முயற்சிகளில் கவனமாக இருக்கும். ஏன்னா அதில் தான் கொஞ்சம் அப்பப்போ சிக்கல் வர வாய்ப்புகள் அதிகம் உண்டு. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் வரக்கூடிய இந்த குரு பயிற்சி மிதுன ராசி, மிதுன லக்னக்காரங்களுக்கு இருக்க போகுது அப்படின்றதுல உறுதியாக நம்பலாம். சரிங்களா? தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.